පෙබරවාරි 28 මැදපෙරදිග කලාපයේ ආරම්භ වුණු යුද්ධමය තත්ත්වයත් එක්ක බොර තෙල් සහ පිරිපහදු කරපු තෙල්වල பிப்ரவரி 28ஆம் தேதி மத்திய கிழக்கில் ஏற்பட்ட யுத்த நிலைமைகளினால் கச்சா எண்ணெய் மற்றும் சுத்திகரிக்கப்பட்ட எரிபொருளின் விலை துரிதமாக அதிகரித்து செல்கின்றது. யுத்த நிலைமைகளுக்கு முன்னர் இருந்த விலை அதிகரித்த நிலையில் ஒரு சில சந்தர்ப்பங்களில் விலை குறைவடைகின்றது. பிப்ரவரி 28க்கு முன்னர் காணப்பட்ட விலையை விட குறைவடையவில்லை. நாம் கச்சா எண்ணெய்க்காக பதிவு மேற்கொள்ளும் போது சாதாரணமாக பிரீமியமுக்கு மேலதிகமாக எரிபொருள் தரையிறக்கப்படும் தினத்துக்கு 2 நாட்களுக்கும் தரையிறக்கப்பட்ட பின்னர் 2 நாட்களுக்கும் இடையில் காணப்படும் விலையின் அடிப்படையிலேயே சராசரி தீர்மானிக்கப்படும். அதன் அடிப்படையில் விலை அதிகரிப்பு மேற்கொள்ளப்பட்டுள்ளது. ஒட்டுமொத்த சுமையையும் மக்கள் மீது சுமத்துவதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுக்காது. திரைசேரி ஒரு பகுதியையும் நிறுவனம் ஒரு பகுதியையும் ஏற்றுக்கொண்டு ஓரளவு விலை அதிகரிப்பு மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இது ஒட்டுமொத்த விலை அதிகரிப்பு அல்ல. கோவிட் கால பகுதியில் பொருளாதாரத்தை மூடிவிட்டு நாடு முன்னோக்கி செல்ல வேண்டிய நிலை காணப்பட்டது. தற்போது பொருளாதாரம் முன்னோக்கி செல்வதோடு உற்பத்தி நடவடிக்கைகள் இடம்பெறுவதோடு மக்களின் அன்றாட செயற்பாடுகளும் இடம்பெறும் நிலையில் ஒரு சிறிய தொகையை அதிகரிக்க வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. உலக சந்தையின் நிலவரத்துக்கு அமைய திரைசேரி எரிபொருள் விலையை குறைக்கவும் நடவடிக்கை எடுக்கும். ඒ මොහොතේදී යම් මිල වැඩිවීමක් කරන්න සිදු වුණා. හැබැයි මම යලිත් කියන්නේ භාණ්ඩාගාරය ලෝක වෙළඳ පොලේ සිදුවන මිල උච්චාවචන දිහා බලලා ඊටාම ඉක්මනට තව තෙල් මිල අඩු කරන්නත් ඉදිරියේදී අපේක්ෂා කරනවා.